ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் மாமாஎர்த்தோட விட்டமின் சி ஃபார்மிங் ஃபேஸ் வாஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்குவோம். கத்தியால் என்ன நகத்துலையோ இப்படி வச்சு கிழிச்சிட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஃபேஸ் வாஷ் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. 150 ml ஃபேஸ் வாஷ் இது க்ளோசிங் டைப்பில் ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க. இதை கழட்டிக்குவோம். அடுத்தது ஸ்மூத்தாக ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ப்ரஷ்ஷுக்கு பாதுகாப்பாக ப்ளக்கிங் கேப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பை போட்டுட்டோம்னா ஸ்ப்ரே பண்ண முடியாது நம்மளால். இதில் இருக்கிற ப்ரஷ்ஷை கழட்டி போட்டுற மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ரஷ்ஷு சிலிக்கான் மெட்டீரியல் ஆனதுன்னு பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேஸ் வாஷை நான் 1 மந்த்தாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து 399 ரூபா போட்டிருக்கு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபரில் தான் வாங்கினேன். இந்த ஃபேஸ் வாஷ் உங்கள் முகத்தில் என்னென்ன செய்யணும்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இது உங்கள் முகத்தை பளபளன்னு வச்சுருக்கோம். செகண்டு சருமத்துக்குள்ளே போய் சுத்தப்படுத்தும். தேர்டு இயற்கை மூலப்பொருளானது. ஃபோர்த்து எல்லா வகையான ஸ்கின்னுக்கும் தகுந்த மாதிரி தயாரிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது வெள்ளரிக்காய், மஞ்சள், எலுமிச்சை போன்ற இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் சேர்த்தப்பட்டுள்ளது. அடுத்தது இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டெப் 1 ஸ்ப்ரேவை பம்ப் பண்ணிக்கணும். ஸ்டெப் 2 ஃபேஸ் வாஷை டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். ஸ்டெப் 3 நார்மல் வாட்டரில் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கணும். இந்த ஃபேஸ் வாஷை தொடர்ந்து ஒரு 3 வீக் யூஸ் பண்ணாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஃபேஸ் வாஷை ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டோனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதேமாரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.